₹3 இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ காமிக்கும்போது ₹3 இருக்கு. நீங்கள் வந்து சொல்லுவீங்களா என்ன மாதிரி ஃபீட்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு? இல்லைப்பா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஃபார்ம்ஸில் வந்து காஸ்ட் கட்டிங்காக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கேவரு களிலாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் வைப்பாங்க. ஓகே. இப்போ நம்ம வந்து ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பாண்டிச்சேரி பெட் லவர்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அவங்களோட குவாரண்டைன் செக்ஷனுக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பாண்ட் செட்டப் பார்த்துருப்பீங்க. பாண்ட் செட்டப்பில் இருக்கிற ஃபிஷ்ஷஸை பிடிச்சிட்டு வந்து இங்கே குவாரண்டைன் செக்ஷனில் வச்சு அதை வந்து குவாரண்டைன் பார்த்து தான் அதுக்கப்புறம் சேல்ஸுக்கு போகும். ஆல் ஓவர் இந்தியா வந்து இவங்க வந்து சேல்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு பெட் ஷாப் வச்சுருக்கிறவங்க இல்லை பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ் வந்து இங்கே வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி செட்டப் வந்து நம்ம கொளத்தூரில் தான் பார்த்துருக்க முடியும். பட் இது வந்து நெய்வேலியில் லொக்கேட் ஆகிருக்கு. நெய்வேலியில் வந்து ஒரு சென்டரான ஏரியா, கொளத்தூர் இல்லாமல் சென்னைக்கு அவுட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பக்கத்தில் பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம், கும்பகோணம் அந்த மாதிரி இருக்கிற பெட் ஷாப்ஸ்க்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபார்ம். இந்த குவாரண்டைன் செஷனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பாண்டிலேருந்து பிடிச்சிட்டு வந்த ஃபிஷ்ஷஸும் இருக்குது. ப்ளஸ் வந்து ஆல்ரெடி இவங்க வந்து கப்பி எல்லாம் இங்கே வச்சு ப்ரீட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த குவாரண்டைன் செஷனில் என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குன்னு ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். வணக்கம் ப்ரோ, உங்கள் பேர் ப்ளஸ் இந்த ஃபார்ம் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் சொல்லிவிடுங்க. என் பேர் வந்து நெல்சன்னு. இது நெய்வேலி பக்கத்தில் வடகுத்துன்ற ஒரு கிராமத்தில் இருக்குது இந்த ஃபார்மு. ஓகே ப்ரோ, இப்போ நம்ம ஒரு ஃபிஷ்ஷை நம்ம பார்த்துக்கலாமா? வாங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அண்ணன் தான் நமக்கு வந்து இங்கே என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. ஸோ அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம். ஆனால் இங்கே என்னென்ன வெரைட்டிஸ் ஃபிஷ்ஷஸ் எல்லாம் நம்ம வச்சுருக்கிறோன்னா, இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கப்பீஸில் வந்து ஒரு 7-8 வெரைட்டி இருக்குது. ஓகே. கோல்டில் வந்து ஒரு 15 வெரைட்டி இருக்குது. ஓகேவா? அது இல்லாமல் வந்து அப்புறம் மாஃப் இருக்குல்ல, மாஃபில் ஒரு 6 வெரைட்டி இருக்குது. ஓகே. மொத்தம் நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் இருக்குது ஓவரால். ஓகே ஓகே. நான் இப்போ எல்லாமே ஒரு வெரைட்டிஸாக நம்ம பார்ப்போம். அதை பற்றி இன்னும் நிறைய கொஷின்ஸ் இருக்குது, நீங்கள் அதை சொல்லுங்கள். கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம். பிரதர், இப்போ வந்து இது என்ன வெரைட்டின்னு சொல்கிறேங்க பிரதர்? கோல்டு ஃபிஷ்னு எங்களுக்கு தெரியுது, ஆனால் இதில் கோல்டு ஃபிஷ்ல என்ன வெரைட்டி இது? இப்போ கோல்டு ஃபிஷ்ல இது வந்து நார்மல் கோல்டு. இப்போ இதுல வந்து கவுண்ட் எவ்வளோனா இருக்குது இந்த டேங்க்ல? இப்போ இந்த டேங்க்ல வந்து ஒரு 200-300 மீன் இருக்கு. ஓகே, நம்ம அடுத்தது பார்ப்போம். ஆனால் இந்த வெரைட்டி பேர் சொல்லுங்கண்ணா, சூப்பராக இருக்குது பார்க்குறது. இந்த வெரைட்டி பேர் வந்து ரெட் கேப். அதான் அந்த ஆரஞ்சு வந்து ஹெட்டில் மட்டும், ஹெட்டில் வந்து ஆரஞ்சு அடிச்சிருக்கிறதுல அது பேர் வந்து ரெட் கேப். ஓகே ஓகே ஓகே. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குண்ணா. அடுத்து பார்ப்போம்ண்ணா. இது என்னண்ணா? இது வித்தியாசம் கலராக இருக்குது. இது வந்து ப்ளூ கோல்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா எஸ்கே கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஓகே. சேம் இதுவும் கோல்டில், இது ஒரு ஃபேமிலி. ஓகே ஓகேண்ணா. இதில் அந்த திட்டா பைடு மாதிரி இருக்கு இல்லையா? அது ஒரு வெரைட்டி. ஓகே ஓகே. கம்யூனிட்டி டேங்க் கோல்டு ஃபிஷ்ஷோட கலந்து விடும்போது நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஓகே ஓகே ஓகே. ஆனால் இது இந்த கோல்டுனா இது வந்து மூஸ்ன்னு சொல்லுவாங்க, டெலஸ்கோப் அப்படின்ற ஒரு வெரைட்டிப்பா. ஓகே ஓகே. ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக தான்? ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்ல தான் வரும். கண்ணு வந்து பல்ஜாக இருக்கும், ஸோ அதனால அது வந்து டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே ஓகே. ஆனால் பிடிச்சி காட்டுறீங்களா நம்மளுக்கு? எடுக்கலாம்ப்பா. ஆனால் இப்போ இந்த ஃபிஷ்ஷுனா இப்படி இருக்கணும்ப்பா, அது சொல்லுங்கண்ணா, என்னென்ன பார்க்கணும் இந்த ஃபிஷ்ஷில்? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அதோட கண்ணு வந்து பல்ஜாக இருக்கும். இந்த வியூவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணு பல்ஜாக இருக்கா? அதே மாதிரி இதோட ஃபின்ஸு பின்னாடி டெயில் ஃபின்ஸ் இருக்கு இல்லையா, டெயில் ஃபின்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஃபின்ஸில் இருக்கும். அந்த 3 இது வெஞ்ச மாதிரி இருக்கு பாருங்க. ஓகேவா? இதுதான் பர்ஃபெக்ட் மார்க்கிங். ஒன்று சிங்கிள் ஃபின்ஸ் இருக்கும், அது நம்ம பண்ணுறதில்ல. சரிங்களா? ஓகே ஓகே. as usual கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஃபீடிங், லைஃப் ஸ்டைல் எல்லாம் அதே மாதிரி தான். கலர் வந்து பிளாக்ல இருக்கும், ஐ பல்ஜா இருக்கும். ஓகே, நல்லா இருக்கும். தொட்டில கம்யூனிட்டி டேங்க்ல விட்டீங்கன்னா பார்க்க நல்லா அழகா இருக்கும். ஓகே, சூப்பர் சூப்பர். ஆனால் இப்போ இந்த இடத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் வந்து கொஞ்சம் பெரிய டேங்காக இருக்குது பார்த்த வரைக்கும். ஃபிஷ்ஷஸும் அதே மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இதோட கெப்பாசிட்டி எவ்வளோ ஃபிஷ்ஷஸ் அப்ராக்சிமேட்டாக இருக்கும்? இவ்வளோ ஃபிஷ்ஷஸ் வந்து நீங்கள் எப்படி விற்கிறீங்க, என்ன ரேட்டு கொடுக்குறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ இது வந்து இருக்கிறதுல தான் பெரிய டேங்க்கு. ஓகே. ஃபிஷ்ஷோட சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் டேங்க்ல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம போடுவோம். சரிங்களா? இது எல்லாம் வந்து பெரிய சைஸ் மீன், அதனால வந்து பெரிய டேங்க்ல போட்டுருக்கோம். ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ இதில் வந்து ஒரு 3000 மீன் இருக்கு. 3000 ஃபிஷ்ஷஸ் இருக்கு. 3000 ஃபிஷ் இருக்குல்ல. சூப்பர். என்னன்னா பாண்ட்ல இருந்து டைரக்டா கொண்டு வந்து இதில் ஏற்ற மாட்டோம்.
ஸோ இப்போ நமக்கான ஆர்டர் இப்போ நாளைக்கு நாளன்னைக்கு இப்போ ஆந்திராக்கோ கேரளாக்கோ இல்லை அதர் ஸ்டேட்டுக்கு எதாவது அனுப்ப போகிறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி தான் இதில் போட்டு குவாரண்டைன் பண்ணுவோம். ஸோ இதில் போட்டு ஃப்ளோட்டிங் ஃபுட்டுக்கு வந்து அந்த மீனை வந்து தயார்படுத்தி அதுக்கப்புறம் தண்ணி இதில் வந்து எடுத்துட்டு திரும்பி ஃப்ரெஷ் வாட்டர் விடுவோம். ஃப்ரெஷ் வாட்டர் 2 வாட்டி சேஞ்ச் பண்ணோம்னா மீனோட ஸ்டொமக் க்ளீன் ஆயிரும். ஸோ அப்போ இங்கேருந்து வந்து கஸ்டமருக்கு வந்து ஒரு 24 hours 48 hours போகும்போது வேஸ்டேஜ் வந்து தண்ணியில் கம்மியாக இருக்கும். அதனால அமோனியா இன்க்ரீஸ் ஆகாது, மீன் டெத் ஆகாது, பேரு கெட்டு போகாது, கரெக்டாக இருக்கும். அப்போ ஒரு விஷயம் நீங்கள் பார்த்து பண்ணுறதால தான் கஸ்டமர்ஸ் கிட்ட போகிறப்ப நல்ல ரீச் கிடைக்குது. ஆமாம், நாங்கள் வந்து எந்தெந்த இடத்துல வந்து தோத்து போனோமோ கரெக்டாக சொல்லணும். அதான் இப்போ நாங்கள் போயிட்டு ஒரு இடத்துல மீன் வாங்குறோம், ஃபர்ஸ்ட் வாங்கும் போது எங்களுக்கு எந்தெந்த ப்ராப்ளம்லாம் வந்துச்சோ இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவன்கிட்ட மீன் வாங்கினா சரியில்லைப்பா, வீணா போச்சு, வாங்கிட்டு அந்த 1 வாரத்தில் செத்து போச்சு, 10 நாள் செத்து போச்சுனோம்ல. ஸோ அந்தந்த இடத்துல இருந்து அந்த நெகட்டிவ் பாயிண்ட்லாம் நாங்கள் ரெக்டிஃபை பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்போ நம்மகிட்ட இருந்து ஒரு கஸ்டமர்கிட்ட போகுது, டேரக்ட் கஸ்டமர்கிட்ட போகுது, இல்லை டேரக்ட் பையர்கிட்ட போகும்போது அந்த மாதிரியான ஃபால்ட்டு அந்த மாதிரியான நேம்ஸேக்கு நம்ம வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கிளாரிஃபிகேஷனாக நடத்துறதால தான் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். ஓகே சூப்பர் ப்ரோ. இப்போ இது கஸ்டமர்னோடனே ஹோல்சேல் ரீட்டைல்னு கண்டிப்பாக அந்த ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கும் ஃபிஷ்ஷஸ்க்கெல்லாம். நம்மக்கிட்ட எங்கள் ஃபார்மில் வந்து வாங்குறது ப்ளஸ் வந்து ரீட்டைல் அந்த மாதிரி காஸ்ட் எப்படின்னா இருக்கும்? இல்லை, நம்மள்ட்ட வந்து இப்போ மீன் வந்து பார்த்தீங்கன்னா லீஸ் ரேட் அதான் சொன்னா இல்லைங்களா, 3 ரூபாயிலேருந்து இருக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து இப்போ காமிக்கும்போது 3 rupeesலேருந்து இருக்கு அவைலபிள். ஆமாம், 10 ரூபாய்க்கும் கோல்டு ஃபிஷ் இருக்கு. அந்த 10 ரூபா கோல்டு ஃபிஷ் யாருக்குன்னா 10 ரூபா கோல்டு ஃபிஷ் பெரிய சைஸாக இருக்கு அப்படின்னா அது யாருக்குன்னா அது வந்து ஃபார் ஹோல்சேல் பையர், பெட் ஷாப்புக்கு மட்டும்தான். ஏன்னா சிலவங்க வந்து உடனே ஃபோன் பண்ணி ஏன்னா 10 ரூபா கோல்டு ஃபிஷ் கொடுங்க, 1 கொடுங்க, 2 கொடுங்கன்னு கேட்பாங்க. இல்லை 10 ரூபா கோல்டு ஃபிஷ் கொடுப்போம், ஆனால் நீங்கள் பார்த்த சைஸ் கிடையாது. கடைக்கு 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா அதே 10 ரூபாய்க்கு இங்க ரீட்டைல் கொடுக்க மாட்டோம். என்ன காரணம்னா இப்போ நியர்பை நமக்கு வந்து ஒரு 50 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளார வந்து ஒரு 20-30 பெட் ஷாப் இருக்கு. ஸோ இப்போ அவங்களாம் நம்மள்ட்ட இருந்தா எடுக்கிறாங்க. இப்போ நம்ம இங்க இருந்து ஹோல்சேல் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதே கம்மி ரேட்டுக்கு நம்மள இங்க கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஸோ அவங்களுக்கும் பாதிக்கும். அதனால வந்து அது பண்றது கிடையாது. பிசினஸ் பண்றதும் அதுவும் ஸ்மூத்தா போகணும், பிளஸ் ஹாபிஸ்டோட இது. இப்போ ஏன்னா வந்து இப்போ எல்லாம் சென்னையில இருந்து எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு 8-9 மந்த் வந்து இப்போ சென்னையில இருந்து யாரும் எடுக்கிறது இல்லை. இப்போ கோல்ட் ஃபிஷ் ஃபுல்லா நம்மள்ட்டே இருக்கு. ஸோ லோக்கல் வாட்டர்ல வந்து அது ஸ்டாக் சர்வே ஆயிடுச்சு. அதனால அவங்க இங்க இருந்து எடுத்துக்கிறாங்க. அதனால நம்ம வெளில இருந்து இப்ப வெளியில இருந்து அவங்க யாரும் எடுக்காததால நம்மளே அவங்க டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. இதான் உண்மை. ஸோ அதனால அவங்களுக்கு அஃபோர்டபுளா இருக்குன்றதுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா. ஆனா இந்த கோல்டு என்னன்னா பார்க்க அப்படியே ஏதோ முழு முட்டையை முழுங்கின மாதிரி இருக்கு. எக்கெல்லாம் ஃபீட் பண்றீங்களா இந்த கோல்டுக்கு? தம்பி இது வந்து பேர்ல் ஸ்கேல் அப்படின்ற ஒரு வெரைட்டி. இது வந்து டைரக்ட் இம்போர்ட்டடு. ஸோ இம்போர்ட்டட் பண்ண ப்ரீடர்லேருந்து வாங்கி நம்ம பேரண்ட் அடித்து ப்ரைஸ் உருவாக்கி திரும்பி செகண்டரி பேரண்ட்ஸ் கொண்டு வந்துடும். ஏன்னா வந்து அப்படியே ஒரு ரவுண்டாக இருக்குண்ணா, எது முழுங்கின மாதிரியே இருக்குது. சூப்பர் சூப்பர். இந்த டேங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சைஸ் வந்து பெருசாக இருக்குண்ணா, பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஃபிஷ்ஷஸை பற்றி சொல்லுங்கண்ணா. இப்போ இது வந்து ஒராண்டா கோல்டுப்பா. ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க எல்லாமே பேரண்ட்டு உங்களோட ஓன் ப்ரீடிங்காக எடுத்து வச்சிருக்கோம். ஓகே சரிங்களா. இப்போ இதெல்லாம் ஃபீமேலு எக் லேயிங்காக வச்சிருக்கோம். சைஸே நல்லா இருக்குண்ணா. சைஸ் வந்து இது எல்லாமே பேரண்ட்ன்றதுல எல்லாமே ஒரு 3 to 5 இன்ச் அந்த சைஸ் மட்டும் தான் வச்சிருப்போம். ரெண்டாவது வந்து இப்போ இறங்குது இல்லையா நம்மகிட்ட ஃப்ரைஸ், அதுலேயே வந்து நல்ல சைஸை மட்டும் தான் எடுத்து வைப்போம். அது பேரண்ட் அதுக்கு வர ஃப்ரைஸ் தான் நல்லாவே நல்ல சைஸ், டெய்லு, கலர் மார்க்கிங், ஹெட் அதெல்லாம் பார்த்து தான் எடுப்போம். ஸோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ட்ரை கலரில் அழகாக இருக்கும், செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது பேரண்ட்டுக்குன்னு தனியான ஃபீடிங் மெத்தட் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஆமாப்பா மாறும். இதோ இருக்கு பாருங்க. இது ஹெட்டெல்லாம் செம்மையாக வந்துருக்கணும். ஓகேவா, கலர் பாருங்க, கலர் எவ்வளோ பிரைட்னஸாக இருக்கு பாருங்க. ஃபீடிங் பற்றி என்ன சொல்லுங்கண்ணா இந்த ஃபிஷ், பேரண்ட் ஃபிஷ்ஷுக்கு எக்ஸ்பெஷலி? இப்போ இந்த பேரண்ட்டுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன கொடுப்போம் அப்படின்னா டாஃப்னியா நைஸு ப்ளஸ் வந்து பிளட் வார்ம்ஸ் தான். ஓகே. ஆனால் இந்த ஃபீடிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ குளத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் இருக்குது, கல்ச்சர்ஸ் எல்லாம் அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ எந்த நேரமும் நம்ம இப்போ ஃப்ரைஸ்ன்னு எடுத்தோம்னா அதுக்கு வந்து ஃபீடு உடனடியாக கிடைச்சிடும். இப்போ நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா நெய்வேலியில் இருக்கு. நெய்வேலியில் அந்த மாதிரி ஃபீட்ஸுக்கு பேரண்ட் கேர், அதுக்கு லைஃப் ஃபீடெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைக்குது, இல்லை வெளியே வாங்குறீங்களா? இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நாங்களும் போயிட்டு இங்கே இருக்கிற சின்ன சின்ன பாண்டு, ரிவரு, ஆற்று ஓரத்தில் இருக்கிற இடத்துலாம் போய் நாங்களும் செக் பண்ணி பார்த்தோம். ஓகே. ஸோ எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா கல்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்களே ஓனா கல்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆமாம், பிளட் வார்ம்ஸ் நாங்களே ஓனா கல்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சேம் வந்து டாஃப்னியாவும் நாங்களே கல்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஓகே. ஒரு கல்ச்சர் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லா வந்தது? கல்ச்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 வாட்டி வந்து அன்சக்சஸ்ஃபுல் தான். அதாவது வந்து அது எப்படி சர்வே ஆகுன்றத மட்டும் கண்டுபிடிச்சோமே தவிர அது எந்த இடத்துல சாவுன்றதை கண்டுபிடிக்கல நாங்கள். அப்புறம் ஒரு 2-3 வாட்டி உட்காந்து வாட்டரோட pH, டெம்பரேச்சர் இதெல்லாம் மேனிபுலேட் பண்ணி எந்த இடத்துல அது சாவுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம்.
ஸோ அதுலேருந்து வந்து அந்த டெம்பரேச்சரை வந்து வரவிடாம அந்த பிஹெச் லெவலை மெயின்டைன் பண்ணி வளர்த்துட்டு இருக்கோம். அதனால தான் வந்து நிறைய பேர் சொல்றாங்க ஃபார்ம் வந்து குளத்தூர்ல வைக்கிறது தான் பெஸ்ட், மற்ற இடத்துல செட் ஆகாது. பட் ஆனால் நம்ம அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா எங்க வேணாலும் நம்ம வந்து ஃபிஷ் ஃபார்மிங் வைக்கலாம். ஸோ இதே வந்து இன்டர்நேஷனல் பிரீடர் ஒரு 2-3 பேர்கிட்ட அவங்கள்ட்ட கேட்டோம். ஸோ எப்படி வந்து நம்ம இந்த மாதிரி பண்றது, கல்டிவேட் நம்ம இடத்துல வந்து எப்படி வந்து இப்போ இதுக்கான ஃபுட்டை வந்து நம்ம எப்படி கல்டிவேட் பண்றதுன்னு நம்ம கேட்டிருந்தோம். ஸோ இப்போ அவங்க வந்து கைடன்ஸ் பண்ணாங்க. இப்போ அவங்களோட மெட்டீரியலுக்கும் நம்மளோட மெட்டீரியலுக்குமே கிட்டத்தட்ட வந்து 100% மாறும். ஓகே, இடம், அவங்க யூஸ் பண்ற ப்ராப்ஸ், எக்யூப்மெண்ட் எல்லாமே மாறும். ஸோ அது அவங்கள்ட்ட நம்ம கேட்டுட்டு அதுக்கு நம்மளோட இடத்துக்கு என்ன அடாப்ட் ஆகுமோ அந்த மாதிரி பண்ணி வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகே. ஸோ ஒரு சம்மர் 2 வின்டர் பார்த்துட்டோம். ஓகே, அதனால பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு என்னென்ன பண்ணால் அது வந்து ரெடி பண்ணிடலாம். ஓகே ஓகே ஓகேப்பா, சூப்பர் ப்ரோ, செம்மையாக இருந்தது. ஆனால் இப்போ வீட்டில் நம்ம ஒரு 4-5 ஃபிஷ்ஷு வளர்க்குறதுக்கே நம்ம ஃபீடிங்கு, அது வந்து வேஸ்ட் ப்ரொடக்ஷனு அதெல்லாம் வச்சு நம்ம ரொம்ப கேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஃபார்ம் ரன் பண்ணுறப்ப ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து எந்த மாதிரியான ஃபீடு கொடு? ஏன்னா பார்க்குறது எல்லாமே செம்ம குவாலிட்டியாக இருக்குது, கலர்ஸ் வந்து அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து ஃபார்மில் யூஸ் பண்ணுறது வந்து சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து சொல்லுவீங்களா என்ன மாதிரி ஃபீட்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு? இல்லப்பா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஃபார்ம்ஸ்ல வந்து காஸ்ட் கட்டிங்காக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கேவரு களிலாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் வைப்பாங்க. ஓகே. இப்போ நம்ம வந்து அதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. நம்ம வந்து என்னன்னா நமக்கு வந்து ஃபிஷ் வெளியில போகும்போது நல்லா வைப்ரண்டா இருக்கணும், கலர் நல்லா இருக்கணும், ஹெல்த்தியா இருக்கணும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து இம்போர்ட்டட் ஃபுட் தான் போடுறோம். ஃப்ளோட்டிங் பெல்லட்டா இருந்தாலும் சரி, சப்மர்சிபிள் பெல்லட்டா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இம்போர்ட்டட் தான் போடுறோம். இப்போ இது வந்து இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ப்ளூ கோல்டு வந்து இப்போ பெட் ஷாப்புக்கு போகுது. ஸோ அங்க வந்து ஃப்ளோட்டிங் பெல்லட் தான் போடுவாங்க. சோ அதனால வந்து இப்ப நம்மள்ட்ட இருக்கிற இம்போர்ட்டட் ஃப்ளோட்டிங் பெல்லட்டை போட்டு இதை வந்து கண்டிஷன் பண்றோம். சரிங்களா? இப்போ இதே பான்ல இருந்தா லைவ் ஃபீட் கொடுப்போம். ஓகே ஓகே. இப்போ இது வந்து பான்ல இருந்து இங்க எடுத்துட்டு வந்து சிமெண்ட் தொட்டில போட்டு சிமெண்ட் தொட்டில கண்டிஷன் பண்ணிட்டு சோ அதுக்கப்புறம் இங்க இருந்து பெட் ஷாப்புக்கு போகும்போது இங்க வந்து ஃப்ளோட்டிங் ஃபீட் ஒரு 2 நாள் 3 நாள் ஃப்ளோட்டிங் ஃபீட் கொடுத்து இதை தயார்படுத்திடுவோம். சோ அதுக்கப்புறம் அங்க போனா உங்களுக்கு அங்க வந்து மார்டாலிட்டி ரேட் கம்மியா இருக்கும். மீனும் போட்ட உடனே ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடும். கரெக்ட். ஆமா, நான் நிறைய பேர் வந்து சொல்றாங்க இந்த மாதிரி வந்து பெட் ஷாப்ல வந்து அவ்வளவு வைப்ரண்டா இருக்குது, ஆனா வீட்டுக்கு வந்தா சாப்பிடவே மாட்டுது, சீக்கிரம் வந்து எக்ஸ்பயர் ஆகுது. அதுக்கெல்லாம் என்ன ரீசன்? நீங்க சொன்னது சடன் ஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே. இப்போ வந்து கடையில தண்ணியோட pH லெவல் வேற இருக்கும், வீட்ல நீங்க வச்சிருக்கிற pH லெவல் வேற இருக்கும். வீட்ல மீனை நீங்க தொட்டி தண்ணி கழுவுங்க கழுவாம போங்க வச்சிருப்பீங்க. கடையில இருந்து 2 மீனை கொண்டு வந்து வீட்ல போட்டீங்கன்னா வீட்ல இருக்க மீன்லாம் நல்லா தான் இருக்கும், கடையில இருந்து வந்த 2 மீன் செத்து போயிடும். உடனே நீங்க என்ன சொல்லுவீங்க? கடைக்காரன் ஏமாத்திட்டான், செத்து போன மீனை என்கிட்ட கொடுத்து வீட்ல வந்து செத்து போச்சு அப்படின்றீங்க. அது அப்படி கிடையாது. சோ அதோட pH லெவல் மாறுது. இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் போய் கடையில மீன் பாக்குறீங்க, வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வாங்கிட்டு வந்து மீன் எடுத்து வந்து ஒரு பக்கெட்ல போட்டு வச்சிடணும். ஓகே. உங்க தொட்டில இருக்க தண்ணி இருக்கு இல்லையா, உங்க தொட்டி தண்ணியை ஃபுல்லா மாத்திட்டு அதுக்கப்புறம் இந்த மீனை விட்டீங்க அப்படின்னா அதோட நைட்ரஜன் லெவல் ஈக்குவலா இருக்கும். சோ இந்த மீன் அந்த மீன் செட் ஆயிரும். சரிங்களா? இன்னும் பெட்டரா பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க தொட்டி தண்ணியை வந்து ஒரு 1/2 லிட்டர், அதாவது எப்படி சொன்னா ஒரு 1/2 தொட்டி தண்ணி எடுத்து ஒரு பக்கெட்ல போட்டுட்டு உங்க இப்ப எந்த தண்ணி ஃப்ரெஷ் வாட்டர் விட போறீங்களோ அந்த தண்ணியை திறந்து விட்டுருங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸ் தண்ணி வந்து காபல் ஆகி ஒன்னோட ஒண்ணு வந்து கலந்து தண்ணி வந்து வெளியில ஓவர்ஃப்ளோ ஆகும். ஓவர்ஃப்ளோ ஆனோன்னா அதோட pH லெவல் பிளஸ் நைட்ரஜன் வந்து கரெக்டா வந்து ஈக்குவலிஃபை ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்க வந்து பூ தண்ணி எடுத்து போய் போட்டீங்க அப்படின்னா மீன் ஸ்டேபிள் ஆயிரும். ஓகே ஓகே. கரெக்டா நல்ல ப்ரொசீஜர் ஒன்று சொன்னீங்கன்னா, ஏன்னா வந்து புதுசா ஆபியஸ்ட் யாரா இருந்தாலும் வாங்கிட்டு வந்த உடனே ஒரு ஃபிஷ் இறந்துடுச்சுன்னா அது வந்து மனசு கஷ்டமா இருக்கும். அது வந்து எப்படி அவாய்ட் பண்றது? மெயின்டெனன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம்ப்பா. கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க வந்து ஆடி கார் வாங்கினாலும் சரி, நார்மல் மாருதி கார் வாங்கினாலும் சரி, அதுக்கு என்ன மெயின்டெனன்ஸோ அதை நீங்க பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பா. ஏன்னா ஆசைக்கு வாங்கிட்டு பேருக்கு நம்ம இது பண்ணக்கூடாது. அது வந்து மெயின்டெனன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கினா பெட்டர். 70% ஆஃப் வாட்டர் வந்து வீக்லி ட்ரெயின் பண்ணணும் தொட்டில இருந்து. கரெக்ட். ஃபர்ஸ்ட் மீன் எல்லாம் நீங்க எடுக்க தேவையில்ல, கல் எடுக்க தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல. 70% வாட்டர் ட்ரெயின் பண்றீங்க, திரும்பி அப்படியே திரும்பி 70% வாட்டர் வந்து உள்ள விடுறீங்க. இதே மாதிரி 3 வீக்ஸ் பண்றீங்க. 4th வீக் என்ன பண்றீங்க? சேம் 70% ஆஃப் வாட்டர் எடுத்து ஒரு பக்கெட்ல விடுறீங்க, மீனை தூக்கி அந்த பழைய தண்ணியில போடுறீங்க, தொட்டியெல்லாம் கழுவிறீங்க, பூ தண்ணியை ஊத்திடுறீங்க. சோ அதுக்கு தேவையான ஆன்டிபயோட்டிக் மெத்தில் ப்ளூவா அக்ரிஃப்ளேவினோ ஏதோ ஒன்று போட்டு தண்ணியை ஒரு 1/2 hour ரன் பண்ண விடுறீங்க. இப்போ அந்த பழைய தண்ணி இருக்குல்ல தொட்டில பக்கெட்ல அப்படியே எடுத்துட்டு போய் பைப் கிட்ட வைக்கிறீங்க, தண்ணியை திறக்குறீங்க, தண்ணி சூடா இருக்கா சில்லுன்னு இருக்கான்னு செக் பண்ணிக்கிறீங்க. டேங்க் தண்ணியை சூடா இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் திறந்து விட்டு நார்மல் வாட்டர் அந்த பக்கெட்ல திறந்து விட்டுறீங்க. ஒரு 10 minutes தண்ணியோட போய் எல்லா தண்ணியும் ஒன்னா பைண்ட் அப் ஆகி ரின்ஸ் ஆகி ஓவர்ஃப்ளோ ஆகிற வரைக்கும் வச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த மீனை கொண்டு போய் உங்க தொட்டில போட்டீங்கன்னா தண்ணியோட அது வந்து மேட்ச் ஆயிடுச்சு, அடி வாங்காது. ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. இது வந்து நிறைய பேர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க, நீங்க இவ்வளவு பொறுமையா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. இருக்கணும்.
கண்டிப்பாக அதில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஆங்கர் வார்ம்ஸோ இல்லைன்னா ஃப்ளீஸ் டிக்ஸ் ஏதாவது ஒன்று ஃபார்ம் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து அந்த டோட்டல் டேங்கை டிஸ்மேண்டில் பண்ணி தான் ஆகும்.